ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸ்மூத்தி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸி செய்யறதுக்கு. நம்ம ஒரே டைமில் இது எல்லாமே நம்ம எடுத்து தனித்தனியாக சாப்பிட மாட்டோம். ஸ்மூத்தியாக பண்ணும்போது நமக்கு சாப்பிட்றது ஈஸியாகவும் இருக்கும். இது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காலையில் இட்லி தோசை சாப்பிடாம அவாய்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். உலர்ந்த அத்திப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு 3 அத்திப்பழம் எடுத்திருக்கேன். அதை முதல் நாள் நைட்டே கொஞ்சம் ஊற வச்சிட்டோம்னா அரைக்கும்போது கொஞ்சம் சாஃப்ட்டா நல்லாயிருக்கும். அதனால் அதை ஊற வச்சுருக்கேன். ஊறுனா அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பெரிய பழமாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 பழம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாழைப்பழம் இன்னொன்றுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பழம் கிடைக்குதோ அதை சேர்த்துக்கலாம் நீங்கள். 3 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். விதை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது வால்நட்டு. இது சியா சீடு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சியா சீடு எடுத்திருக்கேன். இது மாதிரி தான் இருக்கும். சியா சீடு எடுத்து அதுவும் கொஞ்சம் 2 ஹவர்ஸ் முன்னாடி ஊற வைக்கலாம். இல்லை முதல் நைட்டு கூட ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இது நம்ம இந்த மாதிரி இருக்குங்க. இது நம்ம சேர்த்து அரைக்க போகிறதில்ல. லாஸ்ட்டாக தான் நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். ஊறின பிறகு இதை மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஃப்ளாக்ஸ் சீடு, ஆளி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அப்புறம் தேங்காய் பால். நம்ம இதை அரைக்கிறதுக்கு தண்ணி மட்டும் கூட யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாமே நம்ம சேர்த்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்றேன். இதுக்கு நம்ம ஸ்வீட் சுகர் எதுவும் நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா எல்லாமே வாழைப்பழம், பேரிச்சம்பழம், அத்தி எல்லாமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நம்ம ஸ்வீட்டே ஆட் பண்ண தேவையில்லை. இந்த அத்திப்பழத்தை ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். அரைக்கும் போது நம்ம தேவைப்படும் போது தண்ணியை சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் மட்டும் தான் இல்லை, ஒரு நாள் வாழைப்பழம் எடுத்துக்கிட்டோம்னா இன்னொரு நாள் நம்ம வேறு எதாவது ஆப்பிள் எடுத்துக்கலாம், ஸ்ட்ராபெரி, இது மாதிரி ஒவ்வொரு பழம் ஒவ்வொரு நாளைக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நான் இந்த மாதிரி இருக்கும். இப்போது நான் அந்த ஊற வச்ச சியா சீடு அதை கூட சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நமக்கு லிக்விடாக வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம தனித்தனியாக எல்லாமே நம்ம எடுத்துக்க மாட்டோம் ஒரே நாளில். இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறதுனால நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சுட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு திக்காக இருந்தால் பிடிக்காது. அவங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி கலந்துக்கோங்க. திக்காக இருந்துச்சுன்னா பெரிய கிளாஸில் 1 கிளாஸ் அளவுக்கு வரும் அது. இது மட்டும் சாப்பிட்டாலே நமக்கு போதும், நமக்கு காலையில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஓகே, தேங்க்யூ.